நாளைக்கு 3 வேணாம். இது 1500 நாளைக்கு ₹3000 ஒரு ஒன்று 500 அது அங்கேயே ஒன்றும் கேட்கலாம். ஓகே, குடிக்கலாமா? பெரிய மீன் போட்டுருந்தோம். மீன் மழையில வியாபாரி ஆகல, மீன் இருக்கு இறங்கல. இறக்குற மீனும் கொஞ்சம் விலையாக போகுது. என்ன பண்ணுவோம் ஊர் தான் ஓகே. பாய் வாங்க போடுங்கய்யா. நல்லா மீன் ஒன்றும் இல்லை, சும்மா லைட்டாக போடணும். ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு வந்து திட்டாங்களா? அதே தெரியாது எவ்வளோ இதே மாதிரி நடந்து இதே மாதிரி நிற்காது. என்ன நிற்கிறதுனா பார்க்கலாம். கெட்டு போகாது. வந்து சரி போயிட்டு வாங்க, நான் ரெடி பண்ணி வைக்கிறேன்.
கஷ்டம் அவங்களும் இருக்கும் ஒரு 5 மணி தெரியும் 5 மணி நல்லா இருக்கா காமிக்கணும்னா 4 கிலோ மீன் 6 கிலோ மீன் மீனை விட்டு 4000 வாங்கணும் ஒன்று விட்டாங்க இதுலேயே ஒன்று மணி வந்து அவங்க யாருமே ஒன்றும் போக முடியாது அவங்க பத்து ஏதாவது போயிட்டே இருப்பாங்க அவருக்கு கிளினிக் போட்டு எவ்வளோ இருக்கிற ஐடியா ஆமாம் எவ்வளோ தான் போடணும் ஆனால் பொருள் வச்சு வெட்டும் போது சூப்பாக இருக்குது அது கிளி போட்டு அதுக்குள்ள 2 கிட்டு போட்டு